ஹாய் ரோக்லே. சளி இருமல் இருந்துகிட்டே இருக்குதா? இப்போ ஒரு சீசன் மாதிரி ஓடிட்டுருக்கு. அப்போ எல்லாம் கோவிட்னு வேற பயந்துகிட்டே இருக்காங்கல்ல. அதுக்கு வெத்தலையை வச்சு ஒரு சின்ன ரெமெடி. 3 வெத்தலை கழுவிட்டு எடுத்திருக்கேன். ஒரு 3 காஞ்ச திராட்சை பாயசத்துக்கு போடுவோம்ல அது. ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன் அந்த மொட்டோட. அப்புறம் ஏலக்காய் எடுத்திருக்கேன். அப்படியே 5 குருமிளகு எடுத்திருக்கேன். அப்புறம் லைவில் பிரசிதாம்மா தேன் சாப்பிட சொன்னாங்க. டயபெட்டிக்குங்கிறனால சும்மா ஒரு 4 drops ஹனியும் ஆட் பண்ணியிருக்கேன். காம்பு ஒரு பொண்ணு எடுத்துட சொன்னாங்க. நான் காம்போடு தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். காம்பு எடுத்துட்டேன். இதை அப்படியே மடித்து மெதுவாக இந்த ஜூஸ் தொண்டைக்கு இறங்கட்டும். இது நான் 3 நாளாக சாப்பிட்டுட்ருக்கேன். நல்லா சளி வெளியே வர ஆரம்பிக்குது. முதல்ல ட்ரை காஃப் தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ சூப்பராக சளி வந்துகிட்டே இருக்குது. அதனால் மெதுவாக அந்த ஜூஸ் மட்டும் உள்ளே போயிட்டு அப்புறம் அந்த சக்கை உங்களுக்கு துப்பணும்னு தோணுச்சுன்னா துப்பிடுங்க. நானும் அப்படியே சாப்பிட்ருவேன் அதையும் சேர்த்து. ஏன் வீண் பண்ணணும் வெத்தலையே அப்படின்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கிறவங்களே. இருமல் சளி இருக்கிறவங்களுக்கு, இருமலுக்கு மெயினாக அப்போ தான் சளியாக அது கன்வெர்ட் ஆகி வருது வெளியே. அடக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக ஜூஸ் தொண்டையில் அப்படியே இறங்கட்டும். தேன் ரேசன்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அமிர்தமாக இருக்குது. ஏலக்காயோட வாசனை. ஐநூறு தடவையாச்சும் இருமிட்டுருப்பேன். இப்போ முந்தானேத்து நைட்டில் இருந்தால் சிரப் குடிச்சிட்ருக்கேன். ZXன்னு தான் நினைக்கிறேன். க்ரீன் கலர் சிரப். அது ஒரு மூடி நைட்டு 10 ml. ஆனால் இது நான் மோர் தென் 2 days சாப்பிட்டுட்ருக்கேன். இதனாலையும் கொஞ்சம் சளி கரைஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஸ்லோவாக சாப்பிடுது. காட் பிளஸ் ஆல் ஆஃப் அஸ். எல்லோரும் சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. பணம் இருந்தாலும் இல்லைனாலும் எப்படியாச்சும் வாழ்ந்துடலாம். ஹெல்த் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஹெல்த் இஸ் வெல்த். அதுதான் கோவிட் சொல்லி கொடுத்துருக்கு. Bye all. Love you all. Take care all.